Hi friends, welcome to Sugi Mango Kitchen. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான சில டிப்ஸ் தான் பார்க்க போறோம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் வீடியோ போட்ட உடனே மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இது வீட்டுக்கு வாங்கின புது தொடப்பம், அந்த கவரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ புது தொடப்பம் வாங்கின உடனே நம்ம உடனே அப்படி யூஸ் பண்ண முடியாது. வீடு க்ளீன் பண்ணும்போது அந்த டஸ்ட் எல்லாம் அந்த தொடப்பத்துல இருந்தே வந்துடும். ஏன்னா இது ஒரு வகையான புல்லு தான். ஸோ அந்த புல்ல இருந்து சின்ன சின்ன டஸ்ட் எல்லாம் வரும். அதனால ஃபர்ஸ்ட் அதை வந்து இந்த மாதிரி தட்டி நம்ம வந்து உதிர்த்து எடுத்துக்கணும். எவ்வளோ வருது பாருங்க. அதுக்கான சின்ன மெத்தட், இந்த தொடப்பத்தை வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். நம்ம சீப்பு வச்சு சீவிக்கலாம், இல்லைன்னா துணி துவைக்கிறதுக்கான ப்ரஷ் இருக்கும்ல, அந்த ப்ரஷ் எடுத்துக்கலாம். அதை வச்சு இந்த மாதிரி சீவி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தூள் எல்லாமே கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணும்போது நார்மல் தொடப்பம் மாதிரி நமக்கு வந்துடும், பழகின தொடப்பம் மாதிரி வந்துடும். ஃபர்ஸ்ட் இதை பழகிறதுக்கு நம்ம அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் வெளியே எடுக்கணும். அதுதான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து புதுசாக தொடப்பம் வாங்கினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சீவி எடுத்துட்டீங்க அப்படின்னா மொத்த தூளும் வந்துடும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து உதறி பார்க்குறேன் ஏதாவது கீழே விழுதா அப்படின்னு. ஸோ அவ்வளவா தூள் எதுவும் விழலை. அதனால இதை வந்து இனிமேல் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பெரிய மூடி இருந்தது அப்படின்னா அது ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அகெயின் நம்ம கம்பியை வந்து சூடாக்கி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த ஹோல்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் சமமாக வர மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் நிரப்பாக இருக்கும், இல்லைன்னா ஒரு பக்கம் சாய்வாக சரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் நிரப்பாக போட்டுக்கோங்க. அதோட அந்த மூடியோட நடுப்பகுதியிலையும் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு 6 ஹோல்ஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன நூலில் ரோப் எடுத்து ரெண்டு பக்கமும் கெட்டிக்கலாம். ரெண்டு பக்கமும் கெட்டியாச்சு. இப்போ இது பார்க்குறதுக்கு ஒரு தராசு மாதிரி இருக்குது. அப்படியே தூக்கும்போது கரெக்டாக கிடைக்கும். ஸோ எதுலையாவது தொங்க போட்டுக்கலாம். இதை நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா சிங்கில் தான். சிங்கில் பைப்பில் அந்த மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்க்ரப்பர் எல்லாம் வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மூடியிலே நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கிறோம். நம்ம பாத்திரம் கழுவுனதுக்கு அப்புறம் ஸ்க்ரப்பரையும் நல்லா கழுவி அதை வந்து காய வைக்கணும். ஸோ அது காய வைக்கிறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சோப்போடையே சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா சோப்பும் வந்து ஈரமாகும். அதுக்கு இந்த மாதிரி தனியாக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு அதுவே தன்னால் காஞ்சிரும். அதுக்கான ஒரு சின்ன ஆர்கனைசர் தான். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு மூடியையே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்மக்கிட்ட இருக்கிற பிளாஸ்டிக் மூடியை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து நம்ம வாட்டர் கேனில் கிடைக்கிற மூடி தான். இதை வந்து சின்ன கம்பியை சூடாக்கி அதில் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த கம்பி சூடாக இருக்கிறதுனால இது ஹோல்ஸ் போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ இதை வட்டமாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வட்டமாக வெட்டி வச்சிருக்கிற இந்த மூடிக்கு மேலே நம்ம கம்மு போட்டுக்கலாம். இப்போ இந்த மூடியை நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா சிங்கில் தண்ணி போகிற பாதையில் வந்து நமக்கு ஏதாவது போய் அடைச்சிக்க கூடாது. அடிச்சதுனால தான் சிங்கில் தண்ணி போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த பொருட்கள் எதுவும் உள்ளே போகாமல் தடுக்கிறதுக்காக நம்ம அதில் வந்து நல்லா ஒட்டி வச்சுக்கலாம். சிங்க் வந்து ட்ரையாக இருக்கிற அந்த நேரத்தில் ஒட்டி வச்சுக்கலாம். இப்படி பண்ணும்போது எந்த பொருளுமே உள்ளே வந்து போகாது, எல்லாமே மேலே இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்ம சிங்கில் போட்டிருக்கிற ஹோல்ஸை விட சின்ன ஹோல்ஸாக இந்த மூடியில் போட்டுக்கோங்க. அப்போ தான் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே உள்ளே போகாது, தண்ணி மட்டும் தான் உள்ளே போகும். அப்படிங்கிறதுனால நமக்கு சிங்க் அடைக்கிற பிரச்சனையே இருக்காது. இது வந்து கடப்பாக்கல், அதனால பார்க்கறதுக்கு ரொம்ப இருட்டாக தெரியுது. சிங்கில் தண்ணி போகிற பகுதியில் இப்படி ஒரு ப்ரொடெக்டர் மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா ஸோ சிங்க் அடைக்கிற பிரச்சனை வந்து நமக்கு இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது ஒரு வாட்டர் பாட்டில் மூடி தான். பாட்டிலும் ரொம்ப பழசாயிட்டு இந்த மூடியும் வந்து அதுலேருந்து உடஞ்சி வந்துடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம சூப்பரான ஒரு வேலைக்கு பயன்படுத்தலாம். இப்போ கிச்சனில் குறுகலான வாய் உள்ள பாட்டில்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பொருள் போடும்போது கண்டிப்பாக சிந்திரும். ஸோ அதுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து பொருள் போட்டோம் அப்படின்னா எதுவுமே வந்து வீணாக போகாது, கீழே எதுவுமே சிந்தாது. முக்கியமாக இது வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கெல்லாம் அழகாக பயன்படுத்தலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மூடி இருந்தது அப்படின்னா அது இந்த பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியா வந்து டஸ்ட்பினில் வந்து நம்ம கவர் போட்டு தான் இப்போ யூஸ் பண்ணுறோம். டஸ்ட்பினில் அப்படியே பொருள் போட்டோம் அப்படின்னா திரும்ப அதை டிஸ்போஸ் பண்ணுறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அதில் வந்து ஒரு கேரி பேக் வந்து நம்ம போட்டுக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம அந்த கேரி பேக் வந்து உள்ளே வச்சிருக்கும் போது நம்ம பொருள் போடும்போது கேரி பேக்கும் சேர்த்தே உள்ள டஸ்ட்பினில் விழுந்துரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறோம். 2 சின்ன மூடி எடுத்துக்கோங்க. 2 பக்கமும் நல்ல ஃபெவிக்விக் கம்மை போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. 2 பக்கமும் மூடியை ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு கவரோட 2 பகுதியையும் அதில் வந்து நம்ம மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கவர் வந்து உள்ளே போகாது. நம்ம எவ்வளோ குப்பை வந்து உள்ளே போட்டாலுமே கவர் வந்து அப்படியே நல்லா ஸ்டெடியாக நிற்கும். அதுக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படி தேவையில்லை அப்படின்னா 2 கிளிப் எடுத்து இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. அப்படின்னாலும் கவர் வந்து உள்ளே போகாது. ஆனால் இந்த மாதிரி கிளிப்பை மாட்டும் போது அதை க்ளோஸ் பண்ண முடியாது, டஸ்ட்பின் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. அது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த ஐடியா, இப்படி பேனா மூடியை கூட நம்ம வந்து ஒரு ஹோல்டராக நம்ம யூஸ் பண்ண முடியும். பேனா மூடிக்கு பின்னாடி இந்த மாதிரி நல்ல ஸ்ட்ராங்கான கம் போட்டுக்கோங்க. இந்த பேனா மூடியை சுவர்லேயோ இல்லை டோர்லேயோ நம்ம ஒட்டி வச்சுக்கலாம்.
இது காயறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். காஞ்சதுக்கு அப்புறம் அதில் வந்து மாஸ்க்கு, கீ செயின் இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற பொருட்களை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ நம்ம கிட்ட தூக்கி போடுற பேனா மூடியவே நம்ம ஒரு ஹோல்டராக பயன்படுத்த முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.